வாட்ஸ்அப்பில் ஒரு காலத்தில் வந்து இந்த எமோஜிஸில் வந்து பயங்கரமாக ஒரு பாப்புலர் கொடுத்தது. அதே மாதிரி இப்போ அடுத்து பாப்புலர் கொடுத்துட்ருக்கிறது வந்து எதுன்னு கேட்டிங்கன்னா ஸ்டிக்கர்ஸ். அதாவது ஸ்டிக்கர்ஸ்னால் எந்த மாதிரி கேட்டிங்கன்னா இந்த வடிவேல் ஜோக்ஸு, சந்தானம், விவேக் அவங்களோட ஜோக்ஸ் எல்லாமே ஒரு மீம்ஸ் மாதிரி கிரியேட் பண்ணி ஜஸ்ட் ஒரு ஸ்டிக்கர் மாதிரி அனுப்பிட்டுருக்காங்க. அது வந்து ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம எமோஜிஸ் அனுப்புறத விட நம்ம அதில் அனுப்புனா ரொம்ப சேட்டிங் வந்து ரொம்ப ஃபன்னாகவும் இருக்கும். அதே சமயம் வந்து சிந்திக்க வைக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா நம்ம அந்த இதை டைப் பண்ணி சொல்கிறத விட அந்த ஸ்டிக்கர் அனுப்புறது வந்து ஒரு தனி ரகனே சொல்லலாம். இப்போ எப்படி சொல்கிறது, நம்ம பேசி ட்ரோல் பண்ணுறதுக்கும் ஒரு கிளிப்பிங், ஒரு வடிவேல் சாரோட கிளிப்பிங் எடுத்து அதுக்கு ஒரு மீம் போட்டு இது பண்ணுறதும் எவ்வளோ வித்தியாசம் இருக்குது. அதே மாதிரி தான் நம்ம டைப் பண்ணுறதுக்கும் ஸ்டிக்கர் அனுப்புறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. சரி, இப்போ நம்ம அந்த ஸ்டிக்கர் எப்படி கிரியேட் பண்ணுறதா பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப ஈஸியான வேலை தான், ரொம்ப கஷ்டம்லாம் கிடையாது. இதுக்கு லேப்டாப் தான் தேவைப்படுமா, இல்லை எடிட்டிங் தெரிஞ்சவங்க அதை பண்ண முடியுமா, இல்லை ரொம்ப கஷ்டமாக அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படிலாம் கிடையாது. எல்லாருமே இதை பண்ணலாம். அதே சமயம் நீங்கள் அதை வாட்ஸ்அப்லேயே ஷேர் பண்ணால் இமேஜாகவும் எடுத்துக்கலாம். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா நானே யோசிச்சிருக்கேன், சரி நம்மளும் க்ரியேட் பண்ணியே பார்ப்போம் அப்படின்னு. நான் என்னோடய ஃப்ரெண்ட்ஸோட ஃபோட்டோ எடுத்து நான் அவங்க ஃபேஸ் அது மாதிரி கட் பண்ணி நான் அதுக்கு தகுந்த மீம்ஸ்லாம் போட்டு அனுப்பினேன். நிறைய பேர் எப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ அவங்களுக்காகவும் இந்த வீடியோ, உங்களுக்காகவும் இந்த வீடியோ, பார்க்குற வியூவர்ஸ்க்காகவும் இதே மாதிரி நீங்களும் க்ரியேட் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு அனுப்பி அவங்களோட இது எப்படின்னு நீங்கள் பாருங்கள். அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்ட்டு ரகசியமாக அனுப்பி செக் பண்ணி பாருங்கள். அண்ட் எப்படின்னு கேட்டாங்கன்னா, எப்படி பண்ணுறது அப்படின்னு கேட்டாங்கன்னா சொல்லிக் கொடுங்க. உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க முடியலனா இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. ஜஸ்ட்டு இப்போ நம்ம எப்படி கிரியேட் பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். ரொம்ப ஜாலியாக இருக்கும். வாங்க எப்படி கிரியேட் பண்ணுறதுன்னு நம்ம பார்த்துட்டு வந்துடலாம். இந்த ஆப் பேர் வந்து ஸ்டிக்கர் மேக்கர். உங்களுக்கு இந்த ஆப் தான் வேணுமோ அப்படின்னு ரெக்கமெண்ட் பண்ண கிடையாது. இது எந்த விதத்துலையும் பெய்டும் கிடையாது. நீங்கள் எந்த ஆப் வேணால் நீங்கள் போய் ப்ளே ஸ்டோர் டவுன்லோட் பண்ணிக்கலாம். நான் இப்போதைக்கு ஸ்டிக்கர் மேக்கர்னு டவுன்லோட் பண்ணியிருக்கேன். இப்போ நீங்கள் மேலே பார்த்துருக்கீங்க பார்த்தீங்களா, அப்படி அந்த ஃபாண்ட்டு போட்டு இருக்கும். நீங்கள் வேணால் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. சரி, நீங்கள் உள்ள ஆப்குள்ளே வந்தோடனே உங்களுக்கு இன்டர்ஃபேஸ் வந்து இப்படி தான் இருக்கும். இதில் வந்து எமோஜி, மீம்ஸு, பாப்புலர்னு இருக்கும். எமோஜிங்கிறது வந்து இந்த மாதிரி எமோஜிஸ் போட்டு நீங்கள் வந்து இது பண்ணிக்கிற முடியும். அதாவது ஒரு எமோஜி கிரியேட் பண்ணுறது. மீம்ஸுங்கிறது நீங்கள் ஒரு ஃபேஸ் ரியாக்ஷன் அந்த மாதிரி போட்டு இது பண்ணிக்கலாம். அந்த இது பாப்புலருங்கிறது ஒவ்வொரு இந்த இது மாதிரி இருக்கும். ஜஸ்ட் இந்த ப்ளஸ் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த கேலரிலேருந்து ஏதோ ஒன்று எடுக்க சொல்லும். என்ன வேணுமோ அதை கிளிக் பண்ணிங்கன்னா அலோ கொடுத்துருங்க. அலோ கொடுத்துட்டு செலக்ட் இமேஜ். சரி, இப்போ நான் வந்து இந்த ஃபோட்டோ எடுத்துக்கிறேன். இந்த ஃபோட்டோ எடுத்துகிட்டு உங்களுக்கு எந்த லெவலுக்கு வேணுமோ அதுக்கு நீங்கள் க்ராப் பண்ண வேண்டும். இப்போது ஓகே, இந்த லெவலுக்கு வந்துட்டு மேலே க்ராப் கொடுத்துக்கலாம். இல்லை கீழே இருக்க பார்த்தீங்கன்னா 3 சிம்பிள்ஸ், அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் க்ராப் கொடுத்துக்கலாம். நான் இப்படி வச்சுட்டு க்ராப் கொடுத்துட்றேன். முடிஞ்ச அளவுக்கு ஃபோட்டோ சின்னதாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம ஃபோட்டோ முக்கியம், அதில் எழுதுகிற டெக்ஸ்ட்டும் முக்கியம். இப்போ இது வந்து ஒரு ஃபுல் ஃபோட்டோவாக இருக்குது. நம்மளுக்கு இது தேவையில்லை, அந்த சப்ஜெக்ட் மட்டும் தான் தேவை. சுற்றி பேக்ரவுண்ட் நம்மளுக்கு தேவை கிடையாது. அதனால் நம்ம பேக்ரவுண்ட் ரிமூவ் பண்ணுறோம். இது நீங்கள் வேணால் மேனுவலாகவும் பண்ணிக்கலாம், ஆட்டோமேட்டிக்கலையும் கொடுத்துக்கலாம். இப்போ நான் ஆட்டோமேட்டிக்கலி கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ண உடனே எனக்கு வந்து ரிமூவ் ஆயிடுச்சு. சம்டைம்ஸ் இன்னும் பார்த்தீங்கன்னா சில இடத்துல இருக்குது. இது வந்து ஒரே ஒரு டைம் மட்டும்தான் இந்த இது வந்து ஒர்க் ஆகும். அதாவது இதுக்கு கட் பண்ணுறது ஆட்டோமேட்டிக்காக. அதுக்கப்புறம் நீங்கள் காசு கட்டுற மாதிரி வரும். பட் காசு கட்ட சொல்லிச்சு. அதே மாதிரி நான் இன்னொரு ஃபோட்டோ கிளிக் பண்ணோடனே அதே மாதிரி காசு கட்ட சொல்லிச்சு. அதுக்கப்புறம் நான் மறுபடியும் கேன்சல் கொடுத்த உடனே மறுபடியும் அதுவே கட் பண்ணி கொடுத்துருச்சு. அது என்னன்னு தெரியல, சொல்கிறேன் உங்கள் இதுக்காக. இப்போ நம்மளுக்கு சில ஏரியாஸ்லாம் கட் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் வந்து இந்த ரெட் கொடுத்தீங்கன்னா இந்த ஏரியாஸ் எல்லாமே அப்படியே ரிமூவ் ஆகும். இப்போது பார்த்தீங்கன்னா தெரியும். நான் இப்போ ரிமூவ் பண்ணிருக்கேன் பாருங்கள். பார்த்தீங்கன்னா இந்த ஏரியாஸ்லாம் ரிமூவ் பண்ணிக்கலாம். இதுக்கு வேண்டிய சைஸ் ப்ரஷ்ஷை நீங்களே அட்ஜஸ்ட் பண்ணி இது பண்ணிக்க முடியும். இப்போதைக்கு நான் சும்மா ரஃப்பாக பண்ணுறேன், ஏன்னா அது கொஞ்சம் டைம் எடுக்கும். ஓகே, ஓரளவுக்கு நம்ம ஏதோ பண்ணியிருக்கோம். கொஞ்சம் வேணும்னா நீங்கள் டைம் எடுத்து பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு கொடுத்தீங்கன்னா இது வந்துடும். இதுக்கு ஏதாச்சும் நீங்கள் அவுட்லைன் கொடுக்கணுமா அப்படின்னு கேட்கும். இப்போ நான் ரெட் கலர் கொடுத்தேன்னா இப்படி ரெட் கலரில் அவுட்லைன் வரும். அது வேணும்னா உங்கள் விருப்பம் பண்ணிக்கலாம். எந்த கலர் வேணுமோ கொடுத்துட்டு, ரொம்ப அவுட்லைன் வைக்க வேணாம், சும்மா ஜஸ்ட் வச்சுட்டு. சரி, இப்போ நான் ப்ளூ வச்சுக்கிறேன். இந்த கலருக்கு ப்ளூ எடுத்துகிட்டு நான் ப்ளூ வச்சுட்டு இந்த சேவ் கொடுத்தாச்சு. சேவ் கொடுத்துட்டு உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ ஸ்கேல் பண்ணணும். இப்போ நான் இந்த அளவுக்கு வச்சுக்கிறேன். சொன்னேன்ல, அதுக்கு தான் நான் ஃபோட்டோ சின்னதாக இருந்தால் நல்லாயிருக்குன்னு சொன்னேன். இப்போ நான் இந்த அளவுக்கு நான் பண்ணிவிட்டு நான் என்ன பண்ணேன்னா, கீழே டெக்ஸ்ட் இருக்குல்ல, டெக்ஸ்ட்டு நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். என்னென்னு இப்போ நான் ஹெல்ப் அதுவே கொடுத்துருச்சு ஹெல்ப்னு. சரி, இப்போ ஹெல்ப் கொடுத்துட்டேன். ஏதோ ஃபார் எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். கொடுத்துட்டு இங்கே இருக்க இதை வச்சுக்கிட்டு நீங்கள் ஏதாச்சும் வைக்கிறதா வைக்கலாம். ஹேட், அதாவது இந்த ஃபோட்டோவுக்கு பியர்ட் இருக்க மாதிரி அது மாதிரி வேணுங்கிறது பண்ணிக்கலாம். அடுத்து இதை கொடுத்தீங்கன்னா பேக்ரவுண்டு வைக்கிற மாதிரி இருந்தால் பேக்ரவுண்டு, இந்த பேக்ரவுண்டு வேணாம் அப்படின்னா. அடுத்து எமோஜிஸு இதிலே வச்சுக்கலாம். பெயிண்ட்டும் பண்ணிக்க முடியும். இந்த ஆப்ஷன்ஸ்லாம் இதில் இருக்குது. சரி, இதெல்லாம் பண்ணிவிட்டு நான் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஜஸ்ட்டு இங்கே சேவ் அப்படின்னு இருக்கும். சேவ்னு போட்டு ஏதோ ஒரு பேக் நேம் கொடுத்துட்டு ஓகே கொடுத்துருங்க. ஓகே கொடுத்துட்டா இப்படி இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா கீழே ஆட் டு வாட்ஸ்அப்னு இருக்கும். ஸோ இதை கொடுத்த உடனே உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் ஆட் ஆயிரும்.
இப்போ நான் வாட்ஸ்அப்பில் போய் காட்டுறேன். ஓகே, ஆடுன்னு கேட்குது, ஆடு பண்ணியாச்சு. இப்போது வந்து நம்ம என்ன பண்ணணும்னா உங்கள் வாட்ஸ்அப் போய்க்கோங்க. வாட்ஸ்அப்புக்குள்ளே போயிட்டு இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு எமோஜி சிம்பிள் இருக்கும், அதை கிளிக் பண்ண உடனே இங்கே வந்து சைடில் ஸ்டிக்கர்ஸ் இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் தனியாக க்ரியேட் பண்ண ஒரு ஃபோல்டர் இருக்கும், அதில் இந்த பேக்ஸ் எல்லாமே வந்து ஆட் ஆகிருக்கும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ இருக்குது பார்த்தீங்களா. ஸோ இந்த மாதிரி தான் வந்து இது பண்ணுற மாதிரி இருக்கும். போய்ட்டு வேணா வச்சுக்கலாம், நான் டெலிட் ஃபார் எவரிவன் கொடுத்துக்கிறேன். ஓகே, அவ்வளோதான். இந்த மாதிரி நீங்கள் க்ரியேட் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸை ப்ராங்க் பண்ணுறதா இருக்கட்டும், இல்லை கலாய்க்கிறது ஏதோ ஒன்று பண்ணிக்கோங்க. அவங்களுக்கு தெரியலனா இந்த வீடியோ ஷேர் பண்ணிவிடுங்க, இல்லை நீங்கள் கூட சொல்லித்தரலாம். அவ்வளோதான், இந்த வீடியோ நம்ம இதோட எண்ட் பண்ணிக்கலாம். பாய் பாய்.